சூயிங் மிஷின் டிப்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, மேலே வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து இந்த மாதிரி மூடி போட்டு க்ளோஸ் ஆகிருக்கும். அந்தந்த இடங்களில் வந்து நம்ம ஆயில் ஊற்றணும். நம்ம இந்த மிஷினில் பொறுத்தளவில் அடியில் தான் வந்து ஆயில் வந்து நம்ம ஒரே தான் ஊற்றிடுவோம். அது மூலிமா வந்து நமக்கு கரெக்டாக எல்லா இடங்களையும் சர்க்கிள் ஆகுதுன்னு நினைப்போம். கொஞ்ச நாள் போக போக இப்போ 1 வருஷம் 2 வருஷம் ஆச்சு, நம்ம அதிகமாக சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி சமயங்களில் வந்து அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த புஷ்ஷெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு அந்தந்த இடத்துல வந்து நமக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றணும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த நூல் வரும், ட்ரையாக இருக்கும், அதனாலேயே உங்களுக்கு வந்து சவுண்டு வரும். அதனால் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்தந்த இடத்துல எடுத்துகிட்டு ரொம்ப தொறுன்னு ஊற்றாமல் லைட்டாக ஊற்றணும். அதே போல் இந்த சைட்லேயும் கொடுத்துருப்பாங்க, அதாவது ப்ரெஷர் பாரு அதே நீடில் பார் வரக்கூடியதுக்கு வந்து இந்த 2 புஷ் இதையும் வந்து நம்ம நீக்கிட்டு அந்த இடத்துலையும் கரெக்டாக வச்சு ஊற்றணும். அதே போல் லிஃப்டருக்கு வரக்கூடிய இந்த இதுலேயும் ஊற்றணும். இந்த மாதிரி ஊற்றணும். ஊற்றிட்டு கரெக்டாக அந்த இதை வந்து எந்த இடத்துல நம்ம எடுத்தோமோ அதே இடத்துல மாட்டுற மாதிரி வச்சுக்கணும். அதே போல் தைக்கும் போது நமக்கு லூப் ஸ்டிச் விழுகுதுன்னா ஒன்று இந்த இடத்துல வந்து இந்த டென்ஷன் வந்து லூஸாக இருக்கும், அது சரியான அளவில் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கணும். இது வந்து ரொம்ப இந்த இடத்துல லூஸாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரூவை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த இதை வந்து கரெக்டான அளவில் உள்ள வெளியில் எடுத்து சரி பண்ணிவிட்டு இது பண்ணணும். கீழே பார்த்தீங்கன்னா கேஸ் பாபினில் வந்து கேஸ் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னா அதனாலேயும் உங்களுக்கு லூப் விழுகும். இதுதான் மெயின் ரீசனே. இதில் ஊற்றிருக்க ஆயில் வந்து கலர் மாறிடுச்சு அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணால் அந்த இதை க்ளீன் பண்ணிடணும். ஆயில் எடுத்துகிட்டு வேறு ஃப்ரெஷ்ஷான ஆயில் ஊற்றணும். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த இது வந்து ரொம்ப நூல் வந்து ரொம்ப திக்காக இருந்ததுன்னா உரிய கஷ்டப்படும். அதனால தான் நான் மேலே உள்ள புஷ்ஷெல்லாம் எடுத்துகிட்டு ஊற்றி காமிச்சேன். பார்த்திங்கன்னா இந்த கேஸில் வந்து கரெக்டாக ரொம்ப டைட்டாகவும் லூஸாகவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் இந்த இதை லைட்டாக இழுத்து பார்க்கணும். நூலை சரியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்ல. லூஸாக இருக்குது அப்படின்னா இந்த இதை வந்து இதில் ஒரு ஸ்க்ரூ இருந்தால் ஒன்றை மட்டும் டைட் பண்ணணும் அல்லது லூஸ் பண்ணணும். அந்த மாதிரி 2 இருந்தால் 2டையுமே நீங்கள் வந்து கொஞ்சம் இது பண்ணணும். எக்காரத்தை கொண்டு நம்ம பாபினை வச்சு நம்ம அதை வந்து இது பண்ணக்கூடாது. பாபின் வந்து நெளிஞ்சுன்னா உங்களுக்கு அதனாலே என்ன ஆகும்னா நூல் வந்து அந்து போகும். இப்போ இந்த மாதிரி இது பண்ணிடணும். தைக்கும் போது தையல் வந்து பெரிய தையல் சின்ன தையல்னு சொல்லி நம்ம மாற்றுவோம். அந்த மாதிரி மாற்றிட்டு தைச்சாலும் உங்களுக்கு லூப் விழுகும். அதனால் நீங்கள் எப்பயும் ரெகுலராக நீங்கள் எவ்வளோ நம்பரில் வந்து எந்த நம்பரில் வைக்கிறீங்களோ அந்த அளவில் மட்டும் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் தையல் போடணும். இந்த மாதிரி போட்டுட்டு பார்க்கணும் எங்கேயாவது வந்து லூப் தையல் விழுகுதாங்க. இது வந்து முதல்ல வந்து நம்ம நூல் நிறையா விட்டுருந்தோன்னா அந்த இடத்துல மட்டும் அந்த மாதிரி விழுகும். அதனால தான் நம்ம தைக்க ஒரு நல்ல துணி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வேஸ்ட் கிளாத்தில் நம்ம தைச்சி பார்க்கணும். இப்போ சரியாக விழுந்திருக்கு, அப்போ நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல. அந்த மாதிரி லூப்பு விழுந்தது அப்படின்னாலே நீங்கள் இதை லைட்டாக சரி பண்ணி பாருங்கள். அதாவது அடியில் உங்களுக்கு லூப் விழுந்ததுன்னா மேலே சரி பண்ணணும், மேலே லூப் விழுந்ததுன்னா அடியில் பாபின் கேஸை தான் நீங்கள் செக் பண்ணணும்.